தெய்வீக சத்தம் டிவைன் வாய்ஸ். இஸ்ரவேலின் தூதிக்குள் வாசம் செய்திடும் பரிசுத்த தேவன் நீரே, ஏழு சபைகளில் உலாவிடும் எங்கள் பரிசுத்த தேவன் நீரே. இஸ்ரவேலின் தூதிக்குள் வாசம் செய்திடும் பரிசுத்த தேவன் நீரே, ஏழு சபைகளில் உலாவிடும் எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. இஸ்ரவேலின் தூதிக்குள் வாசம் செய்திடும் பரிசுத்த தெய்வம் நீரே, ஏழு சபைகளில் உலாவிடும் எங்கள் பரிசுத்த தேவன் நீரே. துதியினாலே எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்திடுமே, துதியினாலே எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்திடுமே. யோர்தானை போல வெள்ளம் வந்தாலும் விலகி ஓடிடுமே, யோர்தானை போல வெள்ளம் வந்தாலும் விலகி ஓடிடுமே. உன் கலக்கங்கள் மாறிடுமே, உன் கவலைகள் நீங்கிடுமே, உன் கலக்கங்கள் மாறிடுமே, உன் கவலைகள் நீங்கிடுமே. இஸ்ரவேலின் தூதிக்குள் வாசம் செய்திடும் பரிசுத்த தேவன் நீரே, ஏழு சபைகளில் புலாவிடும் எங்கள் பரிசுத்த தேவன் நீரே. கடைசி நாட்களிலே தேவன் நம்மை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார் என்கிறதை நாம் அறிந்து நாம் செயல்பட வேண்டும். சொல்லுங்க ஹல்லேலூயா. அநேக நேரத்தில் நம்முடைய ஸ்ட்ரகிள் எதில் என்று சொன்னால், நாம் சரியாக ஒரு ரெஸ்ட் என்கிற ஒரு காரியம் ஒரு மனுஷனுக்கு வருவது ரொம்ப கஷ்டம். I want to just share about something. How do people struggle
in their lives to take some rest and relax. Rina, people are too busy about too many things. People are too much busy about too much of their job, business, education, family, children, commitment, about their future, about what they need to do, what they want in life. இதை குறித்தெல்லாம் ஜனங்கள் இந்த நாட்களிலே ரொம்ப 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 அவங்க பிஸியா, they are too busy. Because of the busyness, they get into depression, they get into stress. Stress la pograargal, depress aagraargal. They cannot concentrate on anything that they are doing. They can't move on. So sometimes they give up, sometimes they break off. Come on, say hallelujah. Sometimes they say, you want to just stay where we are. We don't want to move forward because it is stressing us too much. It is making us too much heavy loaded. And I don't want anything. I want to just rest. I want to just go back. I don't want to do anything. ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், we have to take rest in God that we can relax our mind, our lives can be more blessed. Come on, say hallelujah. இந்த ரெஸ்ட் என்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலே also says as peace. இந்த ரெஸ்ட் என்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலே, in Greek, the word rest also can be converted, can be said as peace. Rest என்று சொன்னால் தமிழிலே இளைபாறுதல் என்று சொல்லுகிறார்கள். சொல்லுங்க ஹல்லேலூயா. இளைபாறுகிறது, ரெஸ்டிங் என்கிறத பார்க்கும் பொழுது also the word is called peace, சமாதானம். சொல்லுங்க ஆமென். அந்த சமாதானத்தை தான் நாம் அடைந்து கொண்டு நிம்மதியாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தான் கர்த்தனமை தெரிந்து கொண்டிருக்கிறார். உள்ள சொல்லுங்க ஹல்லேலூயா. Even last night I came back from Bangalore. And I was so tired because my schedule was so busy in Bangalore. ஒவ்வொரு நாளும் அப்படியே ஹெவியா இருந்து, ரொம்ப ஹெவி லோடா இருந்துச்சு. அதுக்கு வேண்டிய பேலன் இருக்கிறது. But I came back and I was talking to Pastor Asha. I said, certain areas I need to think again and again. Certain things I need to re-look into it again. Is it? It's the ministry that we are doing. But what we need to do to be more effective, that we can live more years on this earth, that we can be strong enough, that our brains can be sharp, that our body system can allow us to move on, for what that we need to do, that what that we need to accomplish. So I told her, I was talking to her, certain things I need to re-look into it again. I need to reevaluate again everything that what I'm doing. Listen to me, my dear friend. But these are the days that we need to learn and we need to study a little bit and we need to pray and ask God how that we can rest in the presence of God. Come on, say hallelujah. Sollunga amen. So the Bible talks very clearly, it says very clearly that rest is also another word called peace. Come on, say amen. Very first verse namba vasika pogrom, or sila vasanangala vasika pogrom. But I want you to read Genesis chapter 2 verse 2 and 3. Adiyagamam rendavathu adhigaram rendavathu vasanamum moondravathu vasanam. The book of Genesis chapter 2 verse 2 and 3 vasinga. Devan tham seidha namudaiya kiri தம் கிரியைகளை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி, ஏழாம் நாளிலே அவர் நிறைவேற்றி, தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு, அவர் உண்டாக்கின எல்லாவற்றையும் முடித்த பின்பு, ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் ஓய்விருந்தார். சொல்லுங்க ஹல்லேலூயா. And on the seventh day God ended his work. Come on, say amen. Listen to me very carefully, my dear friend. Listen to me. You see, these are the things that we need to study. We need to get into our mind. Come on, say amen. If not, our days will be very shortened. Our days will be very shortened. Say amen. Say hallelujah. ஆண்டவர் நமக்கு ஒரு லைஃப் ஸ்பேன் வச்சிருக்கிறார். எவ்வளவு பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள் பாருங்க. எல்லாம் சொல்லுங்க ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணி இருக்கிறாரு? ஒருவருக்கும் ஒரு ஒரு லைஃப் ஸ்பேன் வச்சிருக்கிறார். இப்ப எனக்கு என்ன எவ்வளவு லைஃப் ஸ்பேன் தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு தான் தெரியும். அந்த நாள் வரும்போது என் நாள் முடிஞ்சிடும். ஐயோ நல்லா இருந்தார போயிட்டாருன்னா அதான் லைஃப் ஸ்பேன் இந்த. கம் ஆன் சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏன் இன்னும் ஒரு 10 வருஷம் வாழ்ந்திருக்கலாமே, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாருன்னா முடிஞ்சத கதை.
இதான் லைஃப் ஸ்பேன். ஆண்டவர்கிட்ட போய் நீ சண்டை போட முடியாது, ஏன் என் உயிர் எடுத்தேன்னு யாராவது போய் கேட்க முடியுமா? ஏன் எங்க அப்பாவை கொன்ன, ஏன் எங்க அம்மாவை கொன்ன, ஏன் என் தம்பியை கொன்ன, ஏன் என் தங்கையை கொன்ன, இன்னும் வாழ்ந்திருக்கலாமே, இருந்திருக்கலாமே, இருந்திருந்தா நல்லா இருந்துச்சே. ஆண்டவர் சொல்றாரு, நான் அவனுக்கு அவளுக்கு எவ்வளவு நாட்கள் வருடங்களை நான் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு நான் கொடுத்து வைத்திருப்பேன். சொல்லுங்க ஹல்லேலூயா, because he is God. Amen. Come on, say amen. Nobody can question to God like you are questioning to your husband, like you are questioning to your wife, like you are questioning to your children, like you are questioning to your friend, like you are questioning to your boss. We don't have rights to question. Come on, say amen. என் தம்பி வந்து 23 வயசுல செத்தான். ஜெயின் ஜாட்டிக்கா இருந்த கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. He was so young. He was a hockey player, state player, almost going for a national. அந்த லெவல்ல போகிற அப்படி இருந்தவன் வீட்டுக்கு சும்மா வந்தவன், வீட்டுக்கு சும்மா வந்தான். வந்து அப்படியே ஒரு டிஷர்ட்ல படுத்து படுத்துருந்ததேன்னு சொன்னா கொஞ்சம் நெஞ்சு ஒரு மாதிரி இருக்கிறது. அப்ப நான் சொன்ன போயிட்டு ஏதாவது ஸ்ப்ரைட்டு கோக் கூடுறான், இல்ல உனக்கு புரியல எனக்கு எரியுது நெஞ்சு ஒரு மாதிரி. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு வந்து படுத்தான். 5 நிமிஷத்துல மூச்சு எடுத்தான் போயிட்டான். சொல்லுங்க ஆமென். என் கேள்வியும் அப்படிதான் இருந்துச்சு. என் கடவுளுக்கு கண்ணு இல்லையா, என் ஆண்டவருக்கு கொஞ்சம் கூட ஈ விறக்கம் இல்லையா? ஒரு கல்யாணம் ஆகாம திருமணத்துக்காக ஆயத்தமா இருக்கிறவன், ஒரு நல்ல ஊழியக்காரனுடைய குடும்பத்திலே ஒருத்தன் மறிக்கிறான் சொன்னால் எனக்கும் இருந்துச்சு கேள்வி. ஆனா ஆண்டவர் நினைச்சிருப்பாரு, நீ என்னடா என்ன கேள்வி கேட்கிற, நீ என்ன கேள்வி கேட்கிற, who are you to ask me a question? It was his lifespan was finished. Don't know for what reason. Come on, say amen. He was very highly influenced guy. சின்ன வயசு ரொம்ப ஹைலி இன்ஃபுளுவன்ஸ்ட். அதனால ஒருவேளை ஏதாவது தீங்கு வந்திருக்கலாம் வச்சிருந்தா சொல்லுங்க ஆமென். ஏதாவது விரோதங்கள் நடந்திருக்கும், எப்படி முடிந்திருக்கும் தெரியாது. ஆண்டவர் பார்த்தாரு, கரெக்டான நேரத்தில் எடுத்துக்கிட்டா அது பெட்டர். சொல்லுங்க ஹல்லேலூயா. So my dear friend, we need to understand something. Our life is in the hands of God. எவ்வளவு பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? நம்முடைய லைஃப் ஸ்பேனை ஆண்டவர் நியமிச்சு வச்சிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை கத்த நியமித்து, நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை கத்த நியமிச்சு வச்சிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இந்த இடத்துல பார்க்கிறோம், on the seventh day God ended his work which he had done, he had made. Come on, say amen. He completed what he wanted to do. Once he completes, because he was so busy for 6 days. Come on, say hallelujah. The last day, on the 6th day, God created Adam and Eve. And he put them in the garden. He gave them a shelter. Come on, say amen. He gave them a home. Adam, ஏவாளையும் ஆண்டவர் உருவாக்கி அனாதியா ரோட்ல விட்டாரா? கடலவதி சொல்லுங்க, என்ன பாருங்க, சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆதாம் ஏவாளை ஆண்டவர் கிரியேட் பண்ணி ஆண்டவர் ரோட்ல விட்டாரா, இல்ல காட்டுல விட்டாரா, இல்ல எங்கேயாவது தெருவில் விட்டாரா? ஆண்டவர் அவளை படைத்து எங்க விட்டார்? தோட்டத்திலே. எங்கே விட்டார்? ஏதேன் தோட்டத்திலே. ஒரு வீட்டிலே வைத்தார். அந்த ஏதேன் தோட்டம் தான் அவர்களுக்கு கட்டின வீடு. இவ்வளவு சொல்லுங்க ஹல்லேலூயா. அந்த ஏதேன் தோட்டம் அவர்களுக்காகவே செய்யப்பட்ட ஒரு வீடு. எவ்வளவு பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? என் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை உருவாக்கினவர், கர்த்தர் உங்களை உண்டாக்கினவர், கர்த்தர் உங்களை நடத்துகிறவர், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறவர். அவர் உங்களை வெறும் உருவாக்குகிறவர் மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கு ஒரு வீட்டையும் ஒரு பாதுகாப்பையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். நிறைய பேருக்கு என்னன்னா, எங்களை ஆண்டவர் அனாதியாய் விட்டார், திக்கற்றவர்களாய் விட்டார், எங்களை ஆண்டவர் கண்டு கொள்வதில்லை, எங்களை ஆண்டவர் வந்து பார்ப்பதில்லை, எங்களை எப்படி என்னன்னு சொல்லி கேட்பதற்கு ஒருவரும் இல்லை. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் உருவாக்கி அவர்களுக்கு ஒரு அழகான, சொல்லுங்க ஹல்லேலூயா, அந்த ஏதேன் தோட்டத்தை போல எந்த தோட்டமும் இப்பவும் இல்லை இந்த உலகத்துல. அவ்வளவு அழகான ஒரு வீட்டையும் பாதுகாப்பையும் ஒரு நல்ல இடத்தையும் கர்த்தர் உருவாக்கி கொடுத்தார். கர்த்தர் சொல்லுகிறார், அப்பனமாய் நான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பேன். Because you are my children. You have to be protected. சொல்லுங்க ஆமென். அங்க இருந்த படங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் ஃபர்ஸ்ட் படைச்சது எப்படி இருந்திருக்கும், ஆப்பிள் எப்படி இருந்திருக்கும், ஆரஞ்சஸ் எப்படி இருந்திருக்கும், அந்த எல்லா படங்கள், அந்த அந்த ட்ரீஸ் எப்படி இருந்திருக்கும், அந்த அதனுடைய இலைகள் எப்படி இருந்திருக்கும், அதனுடைய அதனுடைய முழு தோற்றமும் எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். அவர்களுக்கு மாத்திரம் ஆண்டவர், அந்த தோட்டத்திற்கு மாத்திரம்
மூலம் ஆண்டவர் ஒரு வேலையை அடைத்து போட்டார். விளை சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வீட்டுக்கு உங்க குடும்பத்திற்கு நான் ஒரு வேலையை அடித்து போடுவேன். Nothing will come and in without my permission because I have put a wall of protection around your home. Come on, say amen. ஆகிலர்தான் சொல்லுகிறது, கர்த்தருடைய சமூகத்தை விடாதே, தேவ பிரசன்னத்தை விடாதே. விட்டினா தோட்டத்தின் வேலி எடுக்கப்படும். சோசியல் மீடியால பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, என் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவே உன்னை ஆசீர்வதிக்க வல்லவர். சொல்லுங்க ஹல்லேலூயா. யாபேசை ஆசீர்வதித்தவர், யாபேசின் எல்லைகளை பெரிதாக்கினவர், யாபேசோடு கர்த்தருடைய கரம் இருந்தது, அவனை தீங்கு பொல்லாப்பு அவனை அணுகவில்லை. தேவனை தேடி அவனுடைய சமூகத்தில் காத்திருந்து நீ இருப்பா என்று சொன்னால், அவருடைய சமூகத்தில் இருப்பா என்று சொன்னால், கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் வேலியடித்து அவர் பாதுகாத்துக் கொள்ளுவார். அவளை சொல்லுங்க ஹல்லேலூயா. And the Bible says very clearly, and he rested on the seventh day. Come on, say amen. He was so busy. He was so busy for 6 days. And God himself, he took a rest on the seventh day. Come on, say hallelujah. We have to take rest in God. தேவனோடு கூட நாம் இளைபார வேண்டும். உள்ள சொல்லுங்க ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், rest in Greek word also can be said as peace. Come on, say amen. இந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவனுடைய சமூகத்தில் நாம் இருந்து சொல்லுங்க ஹல்லேலூயா நேரத்தை செலவு பண்ண வேண்டும். உள்ள சொல்லுங்க ஹல்லேலூயா. Then it says all his work which he has made. கீழ வாசிங்க, தொடர்ந்து என்ன சொல்லுகிறது? Verse 3. தேவன் தம் சிருஷ்டித்து உண்டு பண்ண, சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம், எல்லாவற்றையும் முடித்த பின்பு, முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால், அவர் ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து, தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார், அதை பரிசுத்தமாக்கினார். கரங்களை பத்தி சொல்லுங்க ஹல்லேலூயா. God bless the seventh day and sanctified. சொல்லுங்க ஆமென். இப்ப நான் வருகிறேன், இது வந்து யூதர்கள் கடைபிடிக்கிற ஒரு காரியம். சொல்லுங்க ஆமென். இது யார் கடைபிடிக்கிற காரியம்? யூதர்கள். இதர்கள் சாபேத். பழைய ஏற்பாட்டிலே நீங்க பார்க்கும் பொழுது சாபேத் என்கிற, சாபத் என்கிற ஒரு நாளை யூதர்கள் எப்ரேயர்கள் கடைபிடித்துக் கொண்டு வந்தார்கள். And God told them that on the seventh day, because we need to understand something, அந்த சண்டே அந்த வாரத்தின் முதலாவது நாள். சொல்லுங்க ஹல்லேலூயா. வாரத்தின் முதலாவது நாள். யூதர்களின் படி பார்க்கும் பொழுது அவர்கள் சனிக்கிழமை தான் சொல்லுகிறார்கள். சொல்லுங்க ஹல்லேலூயா, சனிக்கிழமை என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது நமக்கு ஆக்சுவலா நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாவது நாள் எழும்பி அது வாரத்தின் முதலாவது நாள் என்று சொல்லப்படுகிறது. உள்ள சொல்லுங்க ஹல்லேலூயா. அதையும் நாம் கணக்கில் கொண்டு வர வேண்டும். வாரத்தின் முதலாவது நாள் என்று சொல்லி அந்த மரியாளும் மக்தலேனா மரியாளும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கல்லறை தோட்டத்திற்கு நேராக ஓடி அந்த இடத்துல இயேசுவின் கல்லறை இடத்துல நிற்கிறார்கள். அது வாரத்தின் முதலாம் நாள் என்று சொல்லப்படுகிறது. உள்ள சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப எப்ரேயர்களின் கணக்கின்படி பார்க்கும் பொழுது சனிக்கிழமை தான் சாபேத். சொல்லுங்க ஆமென். சனிக்கிழமை தான் சாபேத். அந்த சாபேத் அது எந்த நாள் என்று சொன்னால் அது ஏழாவது நாள். உள்ள சொல்லுங்க ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. யாத்ராகமம் 20வது அதிகாரத்தில் ஒரு வசனத்தை சீக்கிரமா வாசிக்கலாம். In Exodus chapter 20 verse 8 திருப்பி கொள்ளுங்கள். Exodus chapter 20 verse 8 ல இருந்து சீக்கிரமா வாசிங்க. யாத்ராகமம் 8 ல இருந்து 11வது வசனத்தை வரைக்கும் வாசிங்க. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக, நினைப்பாயாக ஆறு நாளும் நீ வேலை செய்து, ஆறு நாளும் நீ வேலை செய்து கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக, கிரியைகள் எல்லாம் நீ நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ, ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள், உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீ ஆனாலும், அது நீ ஆனாலும் உன் குமாரன் ஆனாலும், உன் குமாரன் ஆனாலும் குமார்த்தி ஆனாலும், குமார்த்தி ஆனாலும் உன் வேலைக்காரன், வேலைக்காரர்களானாலும் வேலைக்காரன், வேலைக்காரிகளானாலும் மிருக ஜீவன், மிருக ஜீவன்களானாலும் உன் வாசல்களில் இருக்கிற ஆண்டவர் சொன்ன அந்த மூன்றாவது நாள் வாரத்தின் முதலாவது நாள். சொல்லுங்க ஹல்லேலூயா.
அது ஞாயிற்றுக்கிழமை ஆய் சொல்லுங்க ஆமென். அந்த நாளை நாம் ஆசரிக்க வேண்டும், உயிர்த்தெழுந்த மூன்றாவது நாளை நாம் ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் அதிகமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை வேதத்திலே வாசிக்கும் பொழுது பார்க்கலாம். வாசிங்க என்ன சொல்லுகிறது, மார்க் எழுதின சுவிசேஷம் 1:21 வாசிங்க. மார்க் 1:21 வாசிங்க என்ன சொல்லுகிறது, மார்க் சாப்டர் 1:21. பின்பு கப்பர்நகுமுக்கு போனார்கள், கப்பர்நகுமுக்கு போனார்கள். உடனே அவர் ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்திலே அவர் பிரவேசித்து போதகம் பண்ணினார். அவர் வேத பாருகரை போல் போதியாமல், அப்ப நல்லா கவனிக்க வேண்டும், இந்த இடத்துல அவர் அந்த சாபேத் அந்த ஓய்வு நாள் அன்று அவர் போய் என்ன செய்தாராம், அவர் போதனை பண்ணினார் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். பல இடங்களிலே எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் இந்த சபேத் என்கிற இந்த நாளை அவர் எப்படி ஆசரித்தார் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் அந்த நாளை கர்த்தருக்குள் நாம் என்ன செய்ய வேண்டும், ஆசரிக்க வேண்டும், நாம் இளைப்பாற வேண்டும், தேவனுக்கு அந்த நாளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அதை கட்டளையோடு கூட அவர் சொன்னதை பார்க்கிறோம். உள்ள சொல்லுங்க ஆமென், சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப முதல் காரியம் என்ன என்று சொன்னால், ஸ்டெப் 1 என்னன்னா, how that we can have rest in God. Listen to me very carefully. How that we can have rest. அப்படினா சும்மா ரெஸ்ட் இல்ல, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், resting in God, with God. ஆண்டவரோடு கூட ஆண்டவருடைய காரியத்தில் ஆண்டவருக்குள் நாம் இளைப்பாறந்து, நாம் அப்படியே இளைப்பாறந்து இருக்கிறது. Call him during sleepless nights. சொல்லுங்க ஆமென், சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப நல்லா கவனிக்க வேண்டும். இப்போ மனிதீகமா நான் கொஞ்சம் பேசுகிறேன். இப்போ மனிதீகமாய் பேசும் பொழுது I want to speak in a human term. What happens many times because of the heavy load, because of the heaviness, because of too much of load of work and pressure and financial, family, it might be business, it might be anything, it might be hitting up us so hard, and sometimes we don't have sleepless nights. Come on, say amen. நாம் சரியாம தூங்காம போகிற நேரங்கள் சமயங்கள் வரும். சங்கீதம் 4:1 வசனத்திலிருந்து வேகமா, என் நீதியின் தேவனே நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும் நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். விசாலம், எல்லாரும் வாசிங்க, எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இறங்கி என் விண்ணப்பங்களை கேட்டருளும். மனுபுத்திரரே எதுவருக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். அதோடு 8 வசனம் டப்பு அவரே நம்மை சமாதானமாய் உறங்க செய்து நமக்கு பலனை கொடுத்து சுகமாய். இரண்டாவது காரியம், trust God with your future. சங்கீதம் 16:1 வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 16:1 வாசிங்க சீக்கிரமாக, தேவனே என்னை காப்பாற்றும் உம்மை நான் நம்பி இருக்கிறேன். என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர். என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற கவனிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு எப்படி நல்ல ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார் என்று சொன்னால், we need to trust God for our future. Come on, say amen. நம்முடைய வருங்காலத்திற்காக, நம்முடைய முன்னேற்றங்களுக்காக நாம் யாரின் மேல் சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும், கர்த்தரின் மேல் சார்ந்தவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு இளைப்பாறுதலை கர்த்தருக்குள் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். மூன்றாவது காரியம் என்னன்னு சொன்னால், அலவ் ஹிம் டு லீட் யூ. 23 சங்கீதத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், நல்லா கவனிக்க வேண்டும். நல்லா உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுக்க ஆசைப்படுகிறார். நீங்க என்ன செய்ய வேண்டும், அலவ் God to lead you. ஆண்டவர்களை நடத்தவங்களை விட்டு கொடுங்க, அப்பதான் நல்லா உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். சொல்லுங்க ஹல்லேலூயா, சொல்லுங்க ஆமென், ஹல்லேலூயா. முதல் என்னன்னா, நல்லா கவனிங்க, வாழ்க்கையில ஒரு திருப்தி வேண்டும். கரங்களை பத்தி சொல்லுங்க, என்ன பாருங்க, சொல்லுங்க ஹல்லேலூயா. வாழ்க்கையில ஒரு என்ன வேணும், திருப்தி. வாழ்க்கையில என்ன வேணும், திருப்தி. சாட்டிஸ்ஃபை ஆகும்,
கர்த்தர் எனக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அதற்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், நான் திருப்தியா இருக்கிறேன். இன்னும் கொடுத்தா எனக்கு சந்தோஷம், இல்லனாலும் இப்ப கொடுத்திருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறார். தாழ்ச்சியடையே அவர் என்னை புல்லுள்ள அமர்ந்து தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை வாசிங்க என்ன செய்கிறார், தேய்ச்சுகிறார், என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். வாசிங்க, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். சொல்லுங்க. Give all your worries and rest in the Lord. Come on, say Amen. உங்கள் கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய worries எல்லாம் ஆண்டவரின் மேல் வச்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, இளை பாருங்கள். நீங்க என்ன செய்யுங்க, இளை பாருங்க, ரெஸ்ட் எடுங்க. கரங்களை பத்தி சொல்லுங்க, Hallelujah. Hallelujah. Don't carry it on yourself. Don't try to solve yourself. Don't try to look for answers somewhere else. Bible சொல்லுகிறது, என்ன சொல்லுகிறது, இந்த உலகத்துல உங்களுக்கு என்ன இருக்கும், உபத்திரவங்கள் இருக்கும். இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் இருக்கும். இந்த உலகத்துல உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும். சொந்தங்களே விரோதமா எழும்புவாங்க. கரங்களை பத்தி சொல்லுங்க, ஆமென். யார் எழும்புவாங்க, சொந்தக்காரங்க. ஆமா. So let me tell you something, my dear friend. It is God who is the one who builds, and it is not man who builds anything. Amen. Unless the Lord watches over the city, the God stand with watches vain. நகரத்தை தேவன் காவலாகில் காவலாளியா இருக்காம போனா அந்த காவலாளியின் விழித்திருக்கிறது விருதா, அவனுடைய பிரயாசம் விருது. சொல்லுங்க, ஹல்லேலூயா. So it's very very important. Come on, say amen. அஞ்சாவது காரியம் சொல்லி முடிக்க போகிற last point. Quiet your soul before God. Always. You need to understand how you can rest in God. உங்களுடைய ஆத்துமாவை தேவனுக்குள் இளைப்பாறுதலாய் வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லுங்க, ஹல்லேலூயா. உங்க ஆத்துமாக்களை, that means your soul, let your soul be in God. ஆத்துமாக்கள் கர்த்தருக்குள் நல்ல இலை வாரட்டும். வாசிக்கலாம், 131 சங்கீதம் 1 வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தாவே, என் இருதயம் இருமா போல்தல்ல, என் இருதயம் இருமாப்பது உள்ளதல்ல, என் கண்கள் மேட்டுமையை உள்ளவைகளும் அல்ல, மேட்டுமைகள் உள்ளவைகளும் அல்ல, பெரிய காரியங்களும் பெரிய காரியங்களும் எனக்கு மிஞ்சிய கருமங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை. இல்லை, தாயின் பால் மறந்த குழந்தையை போல நான் என் ஆத்மாவை அடக்கி அமர பண்ணினேன். அமர பண்ணினேன் என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையை போல் இருக்கிறது. சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆத்துமா எப்படி இருக்கிறதா, பால் மறந்த குழந்தையை போல் இருக்கிறது. அந்த குழந்தைய அவ்வளவு நல்ல நிம்மதி ஆறுதலா இருக்கிறது. சொல்லுங்க, ஹல்லேலூயா. நல்லா கவனிக்க வேண்டும். இந்த நாட்களிலே எல்லாவற்றையும் ஆண்டவுடைய சமூகத்தில் வைங்க. எல்லா பாரங்களையும் ஆண்டவுடைய சமூகத்தில் இலை பாருங்க. நல்லா கவனிக்க வேண்டும். என்ன சொன்னால், we need to understand something. God is the one who can take over every kind of struggles and pain that what we go through. அவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவர். நம்முடைய எல்லா விதமான பாரங்களை லகுவாக்கி நம்மை கர்த்தர் இளைப்பார செய்கிறவர். சொல்லுங்க, ஹல்லேலூயா. எங்க நீங்கள் இளைப்பார முடியும், தேவனுடைய சமூகத்துல. எதுல இளைப்பார முடியும், கர்த்தருடைய வசனத்துல. எப்படி நீங்கள் இளைப்பார முடியும், ஜெபத்துல. சொல்லுங்க, ஹல்லேலூயா. எவ்வளவாய் நீங்கள் பலப்பட முடியும், தேவனுடைய பிரசன்னத்தில், தேவனுடைய பிரகாரங்களிலே. அப்படின்னு சொல்லுங்க, ஆமென். சொல்லுங்க, ஹல்லேலூயா. அதனால்தான் தாவீது சொல்லுகிறான், வேற இடங்களில் 1000 நாட்கள் வாழ்வதை பார்க்கிலும் தேவனுடைய சமூகத்தில் ஒரு நாள் எனக்கு எவ்வளவோ மேலானதா இருக்கிறது. உள்ள சொல்லுங்க, ஆமென். பிரகாரங்களிலே நல்ல இலை பாருங்க, ஜோமனுங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லா பாரங்களையும் லகுவாக்கி நல்ல ஒரு ரெஸ்ட் ஆண்டவர் கொடுப்பார். ஆமென்.